Tata Vista timing chain replacement, camshaft timing, camshaft lock, அதை லாக் பண்ணிக்கங்க. லாக் பண்ணிட்டு சைடு ஒரு லாக் இருக்கும், தேவைன்னா பார்க்கலாம், தேவையில்லைன்னா அப்படியே விட்டுடலாம், ஒன் லாக்லேயே வச்சுக்கலாம். கிராங்க் லாக்கு, கிராங்க் சென்சார் சைடு இருக்கும், விஸ்டாவில் சைடில் வரும் கிராங்க் லாக்கு, டைமிங் லாக்கு. ஷிஃப்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். இதில் மட்டும் விஸ்டா மான்சா டாட்டாவில் வந்து வண்டியில் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும், சைடில் வரும். அதை பார்த்துக்குங்க. கிராங்க் கியரு, கேம் கியரு, டைமிங் செயினு, டென்ஷனர் பேடு, டென்ஷனரு, ஐலர் பேடு, கேஸ்கெட்டு, நல்லா இந்த இடத்தெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிங்க. இப்போ தான் பழைய ஆயிலோட இதெல்லாம் தன்மை மாறும். அதேமாதிரி கிராங்கேஸு, உள்ளி, நெட்டு ப்ராக்கெட்டு, கிராங்கேஸ் ப்ராக்கெட்டு, இதெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. ஆயில் பம்பு டோர், டைமிங் செயின் கவர், இதையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்ருங்க. ஆயில் சீலு புதுசாக மாற்றி விட்ருங்க. அதேமாரி ஆயில் சீல் ஓடுற புள்ளி, இந்த புள்ளி மேக்ஸிமம் மாற்றுங்க, தான் நல்லது.